வெல்கம் டு ஸ்மார்ட் கிச்சன். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்மார்ட் கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சளி இருமல்னால அவஸ்தைப்படுறவங்களுக்கு ஒரு அருமையான அருமருந்து தாங்க தூதுவளை ரசம். இது தேவையான பொருட்கள், இது எப்படி செய்யலாங்கிறதும் பார்க்கலாம் வாங்க. தூதுவளை ரசத்துக்கு நான் ஒரு 15 இலை எடுத்துக்கிறேன். தூதுவளை இலை, இந்த இலை வந்து பார்த்து எடுங்க, ஏன்னா இது பின்பக்கம் வந்து லைட்டாக முள் இருக்கும். கையில் குத்திடாமல் நீங்கள் இதை பார்த்து செய்யணும். இப்போ இதை வந்து நான் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை ஆட் பண்ணிக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டும் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்தோடனே ஒரு 10 பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன். தோல் வந்து எடுக்க தேவையில்லை, தோல் நீக்காமலே போடுங்க. இதோட நம்ம வந்து தூதுவளை இலையும் இதோட சேர்த்து இப்போ இது வந்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், இதில் வந்து நான் ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். அதாவது உங்களுக்கு எந்த அளவுக்கு ரசம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து புளியை எடுத்து கரைச்சி வச்சுக்கோங்க. இதில் வந்து நான் ஒரு 2 தக்காளி ஆட் பண்ணி இதை வந்து கையாலேயே நல்லா வந்து பிணைஞ்சு விட்டுக்குங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி நான் ஒரு கடாயை வச்சு இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லெண்ணெய் ஆட் பண்ணோன்னே கொஞ்சம் போல் கடுகு உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சோடனே ஒரு 4 காய்ந்த மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இதோட நான் வந்து ஒரு 3 சின்ன வெங்காயம் எடுத்து நல்லா நச்சு எடுத்துருக்கிறேன், அதை போட்டுக்கோங்க. இதோட நம்ம கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம புளி தண்ணியை ஊற்றிடலாம். இப்போ நம்ம அந்த தூதுவளையை அரைச்சதை வந்து இப்போ போடக்கூடாது, இது வந்து ஒரு கொதி வரணும், வந்தோடனே தான் நம்ம இது போடணும். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம கொஞ்சம் போல் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் போல் மல்லி இலை ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து தூதுவளை, மிளகு, சீரகம் எல்லாம் நுணுக்குனதை இதை போட்டுருங்க. இதை போட்டுட்டு அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுருங்க. இதை போட்டுட்டு நமக்கு வந்து கொதிக்க விடக்கூடாது. இப்போ கொஞ்சம் போல் நம்ம ஜாரில் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிடுங்க. இது போட்டுட்டு உங்களுக்கு கொதிக்கக்கூடாது, அதனால் மூடி போட்டு மூடி வைக்க வேணாம். இதை அப்படியே சிம்மில் வச்சுருங்க. நல்லா நுரக்கூட்டி வரும்போது தான் அந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணணும். பாருங்கள், இப்போ நமக்கு கொஞ்சம் நல்ல முறக்கூட்டி வருது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு இதில் நம்ம உப்பு சேர்த்துடலாம். கடைசியாக நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு உப்பு சேருங்க. அப்புறம் இதில் வந்து கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் கொஞ்சம் போல் மல்லித்தலையும் போட்டுக்குங்க. இதில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்த பிறகு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தா தான் நமக்கு அதாவது கடுத்து போகாமல் இருக்கும் ரசம். அவ்வளோதாங்க, இப்போ நமக்கு தூதுவளை ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. சளி இருமல் உள்ள குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வாரம் ஒரு மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த சளி இருமல் இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ வியூவர்ஸ்.